ஒரு டீக்கு எவ்வளவு தரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. கொண்டா கொண்டா டீங்கடா. டீ கொண்டு நம்ம சும்மா வந்திருக்க. நான் புதுசு இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். ஓ நீ புதுசுல அடையாள நான் வேலையை விட்டு தூக்குனதே மறந்துட்டேன். சரி வந்துட்டு என் மண்டை பின்னி சொரிஞ்சிட்டு போ. அட மண்டை சொரிடா மண்டை மசாஜ் பண்ணு. அட கை இல்ல மண்டைய. அப்படித்தான். அதுக்குள்ள கை எடுத்துட்ட இன்னும் கொஞ்சம் பண்ணு மசாஜ். அப்படித்தான் பண்ணிட்டே இரு. ஆ என்ன அற்புதமா இருக்கு. சரி மண்டை சொரிஞ்சதெல்லாம் போதும். எனக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆயிட்டு கொஞ்சம் குளிக்கிறதுக்கு வெண்ணி போடு.